ட்ரை காஃப் சொல்லுவோம். இந்த ட்ரை காஃப் சொன்னா என்ன கிடைக்கும் சொன்னா இரும்புவாங்க, சளி வராது, இருக்குவாங்க. அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால வந்து இந்த ட்ரை காஃப் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ட்ரை காஃப் எதுன்னு சொன்னா லங்ஸினுடைய அடிப்பகுதியில வந்து ஏதாச்சும் சளியோ வேற ஏதாச்சும் கழிவுகள் இருக்கும். அதை வெளிக்கொண்டு வர்ற முயற்சி தான் என்னது ட்ரை காஃப்னு சொல்றோம், வறட்டு இருமல் சொல்றோம். ஸோ இந்த வறட்டு இருமலை போக்குவதற்கு மிக முக்கியமான புள்ளி எது கேட்டீங்கன்னு சொன்னால் இங்க பாருங்கள், இந்த 222 இது எங்க இருக்கு சொன்னா இங்க பாருங்க, இது இருக்கு இல்லையா, இந்த தொண்டை பள்ளம், தொண்டை முடிச்ச பள்ளம், இந்த ஸ்டெர்னத்துடைய மேல் பகுதியில் ஒரு பள்ளம் இருக்கும். அந்த இடத்துல நீங்க அழுத்தம் கொடுத்துக்கணும். நீல் போன கேர்ஃபுல்லா அக்குபஞ்சர் படிச்சவங்க போடணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்முடைய பாட்டி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வைப்பாங்க, மஞ்சள் வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கிறது ட்ரை காஃப் போயிடும். ஸோ இது இல்லாம இந்த ST40 ஒரு புள்ளி இருக்கு. அது வந்து நம்ம லங்ஸினுடைய ஆழ பகுதியில உங்களுக்கு இது இருக்கு சொன்னால் இது சளி தான் வெளியே கொண்டு வந்து முயற்சி பண்ணும். அதனால இந்த 222 ST40 போட்டீங்கன்னா இந்த ட்ரை காஃப் சரியா போகும். ST40 எங்க இருக்குன்னு சொன்னால் இங்க பாருங்க, இந்த முழங்காலுக்கும் இந்த முழங்கால் இருக்கு இல்லையா, அதுக்கும் அந்த பகுதிக்கும் அந்த கீழே வந்து கணுக்கால் இருக்கும், அதுக்கு ரெண்டுக்கும் சென்டர்னா பகுதி. இந்த இடத்துல அந்த பகுதியில நான் இமேஜ் இருக்கு, அந்த இமேஜை வைக்கிறேன். அந்த இடத்துல நீங்க அக்குபஞ்சர் படிச்சிருந்தா அக்குபஞ்சர் பண்ணுங்க, அல்லது அக்குப்ரெஷர் பண்ணுங்க. இதையும் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த ட்ரை காஃப், அதாவது வறட்டு இருமல் வந்து சரியா போயிடும். இதை செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம், சந்திப்போம் உங்களுடைய வீடியோ. நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு டை அடிச்சது மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் 2 பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வழக்கப்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், சந்திப்போம் அடுத்த வீடியோ.